Hi, welcome to baking tip video number 3. இன்னைக்கு நம்ம வீடியோ நம்பர் 3ல என்ன பார்க்க போறோம்னா என்னோட கேக் வந்து ரொம்ப ட்ரையா இருக்கு. கேக் பேக் பண்ணி வெளிய எடுத்த உடனே என்னோட கேக் டாப்ல இருந்து ஹார்டா இருக்கு. அதுக்குண்டான ரீசனும் அதுக்குண்டான சொல்யூஷனும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் வாங்க. அதோட மெயின் ரீசன் வந்து நீங்க வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹையா வச்சு பேக் பண்றதுனால தான். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து அந்த ஹார்டா இருந்துச்சுல அந்த கேக்கை வந்து 200 டிகிரி செல்சியஸ் வச்சு நீங்க பேக் பண்ணியிருந்தீங்கன்னா 20 டிகிரி மைனஸ் பண்ணி 180 டிகிரியில வச்சு நீங்க வந்து பேக் பண்ணி பாருங்க. இதே நீங்க வந்து 180 டிகிரியில வச்சு பேக் பண்ண கேக் வந்து ஹார்டா இருந்துச்சுன்னா 160 டிகிரியில வச்சு நீங்க பேக் பண்ணுங்க. இதனால பேக்கிங் டைம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் எப்பவுமே நீங்க வந்து கேக் பேக் பண்ணி உடனே வெளியே எடுத்து ஒரு ஈரமான ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாத்ல வந்து தண்ணி நனைச்சு ஈரம் பண்ணிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த கேக் மேல வந்து அந்த டின்னோட அந்த கேக் மேல வந்து அந்த டவலை நீங்க போட்டுடணும். அந்த டவலை நீங்க போடுறதுனால மாய்ஸ்டர் வந்து ரீட்டைன் ஆகும். அதனால நம்மளுக்கு வந்து கேக் வந்து நல்லா மாய்ஸ்டரா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா நீங்க அந்த வெட் டவல் அந்த ஈரம் பண்ண வச்ச டவல் போடுறீங்களா அந்த டவல் வந்து கேக்கோட சர்ஃபேஸ் கேக் மேல வந்து படவே கூடாது. அது வந்து கேக் மேல படாம அந்த டின்ல படுற மாதிரி இப்படி டின் மட்டும் கவர் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளவுதான்.